Hi everyone, this is Radhina. Welcome to Radhina Quants. In the video session, we will talk about SBI clerk notification. So, the SBI clerk exam, how do you prepare for it? Strategies or tips videos. So, I have two categories. One is beginners. One is average or senior aspirant. So, in the beginners, start preparation. In the prelims, clear the journey. So, how do you prepare for that? And average or senior aspirant already nariya prelims clear pannirupanga. So, ungalku mains tha clear aagama pogum. So, neenga eppadi focus pananum SBI clerk exam endradha nama paapom. So, first vandha indha average or senior aspirant vandha neenga already nariya prelims clear pannirupeenga. Prelims abindradhe vandha oru thadava clear pandra varaikkum dhaan namakku nariya effort thevaipadum. Once prelims la clear aaga aarambichiruchuna continuous clear aagite irukum nama proper adarkana preparation potuttirundona. So, this is the prelims ku romba la neenga focus panna venda. Neenga enna pannalana prelims exam ku last oru 10 days ku munadi oru 10 mock test mattu edunga. Okay, 10 prelims mock test edukanum. Mock test eduthu adha neenga analyze pannunga. So, idu pannale neenga maximum prelims inda prelims neenga clear pannalam. Romba easy ah da irukku SBI clerk porutha varaikkum. Prelims la clear pandra alavukku da irukum senior aspirants ku, average or senior aspirants ku 10 mock test eduthu adha analyze pannum. Last 10 days pannunga, ippo panna vendam. At the same time, in the period, you have 50 or 100 simplification. Or 10-10, you have 10 days simplification solved. Just on the speed recovery. You have already on the speed. How do you focus on the prelims? First, you have to attend. And the mark scoring part, you have to be clear. That's why you have to solve the exam. You have 100 simplification. Channel le daily simplification irukko. Okay, adha neenga paathal seri 100 simplification or 50 quadratic equation, 50 number series and 50 number series le idu missing number series and 50 wrong number series potrukonga. Okay, idu mattum neenga exam ku munnadi panna podum. மத்தபடி நீங்க prelims க்கு சொல்லிட்டு பெருசா எஃபோர்ட் போட வேணாம். இந்த 10 மார்க் டெஸ்ட்லயே உங்களுக்கு ஸ்பீட் எல்லாம் ரெக்கவர் ஆயிடும். அது போக அடிஷனலா இதையுமே நீங்க ডেইলি பண்ணிக்கிட்டீங்கன்னா குவான்ட்ஸ்ல prelimsல நீங்க கொஞ்சம் டிஃபரன்ஸ் காட்டலாம். கண்டிப்பா ஈஸியா கிளியர் பண்ணிர முடியும். ஆவரேஜ் ஆர் சீனியர் ஆஸ்பிரன்ட்ஸ்க்கு இத மட்டும் நீங்க பண்ணாலே. பட் பிகினர்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படினா இது பத்தாது. ஏனா இப்போதான் நீங்க உள்ளே வந்திருப்பீங்க. உங்களுக்கு எக்ஸாம் எப்படி அப்ரோச் பண்ணனும்ன்ற பெருசா ஐடியா இருந்திருக்காது. நிறைய prelims கிளியர் ஆகாதவங்களுக்குமே என்ன மிஸ்டேக் நீங்க பண்ணுவீங்கன்னா அந்த மார்க் ஸ்கோரிங் பார்ட்ட ஃபர்ஸ்ட் எதை அட்டெண்ட் பண்ணணும் இது அட்டெண்ட் பண்ண கூடாதுன்ற கம்ப்ளீட் ஸ்ட்ராட்டஜி தெரியாம இருக்கும். சோ இதுக்காக தான் நான் ஒரு செப்பரேட்டா ஒரு 40 மினிட்ஸ் வீடியோ ஒன்னு போட்டுருப்பேன். 40 பிளஸ் மினிட்ஸ்ல இருக்கும். நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் வைக்கிறேன். இந்த பிகினர்ஸ் வந்து ஒரு பேங்க் எக்ஸாம்ஸ் ப்ரிலிம்ஸ் எப்படி அப்ரோச் பண்ணணும்னு ஒரு கம்ப்ளீட்டா எக்ஸாமே நீங்க எப்படி அப்ரோச் பண்ணணும் ப்ரிப்பேர் பண்ணும்போது எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளீட் வீடியோ சொல்லியிருக்கேன். சோ அதே அகைன் இந்த வீடியோல சொல்ல ஆல்ரெடி 40 மினிட்ஸ்ல எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன். சோ இங்கேயும் டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் வச்சிருக்கேன். அந்த வீடியோவை நீங்க போய் பாருங்க. ஓரளவுக்கு ப்ராப்பரா உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். இது இப்படிதான் இருக்கும் ப்ரிலிம்ஸ். இதுல வந்து நம்ம இப்படி அப்ரோச் பண்ணணும். இந்த மார்க் ஸ்கோரிங் பார்ட்ட ஃபர்ஸ்ட் அட்டன் பண்ணணும். இதை அட்டன் பண்ணக்கூடாதுன்னு இருக்கும். அது போக நீங்க என்ன பண்ணும் அந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிடும். நீங்க இனிமேல் நாளையில இருந்து என்ன பண்ணணும் அப்படின்னா டெய்லி 10 சிம்பிளிபிகேஷன் சால்வ் பண்ணணும். ஏன்னா இப்போ நீங்க டெய்லி 10 சிம்பிளிபிகேஷன் சால்வ் பண்ணும்போது எக்ஸாம் வர்றதுக்கு ப்ரிலிம்ஸ் வர்றதுக்கு ஒரு 40 டேஸ் இருக்குல்ல. ஒரு 400 சிம்பிளிபிகேஷன் கிட்ட நீங்க சால்வ் பண்ணி இருப்பீங்க. கண்டிப்பா டெய்லி 10 சிம்பிளிபிகேஷன், 10 குவாட்ரடிக் ஈக்குவேஷன், 10 நம்பர் சீரிஸ் நீங்க சால்வ் பண்ணி ஆகும். வேற வழியே இல்ல. ஆல்டர்னேட்டிவ் டேஸ்ல டிஐ செட்டுமே சால்வ் பண்ணுங்க. டெய்லி அட்லீஸ்ட் ஒரு டிஐ 5 க்வெஸ்சன் வர மாதிரி டிஐ செட் ஒரு செட் ஆச்சு நீங்க இதை சால்வ் பண்ணியே ஆகணும். இப்போ நீங்க ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது ப்ரிலிம்ஸ்க்காக தான். ஆவரேஜ் ஆர் சீனியர் ஆஸ்பிரன்ட் நீங்க இப்போ ப்ரிலிம்ஸ்க்கு ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம். நீங்க கம்ப்ளீட்டா மெயின்ஸுக்கு இப்பவே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. மெயின்ஸுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா எஸ் இதுலயே நான் சொல்லிடுறேன். இது வந்து உங்களுக்கு ப்ரிலிம்ஸ்க்கான ஸ்ட்ராட்டஜி. ஸோ மெயின்ஸுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஆவரேஜா உங்களுக்கு அப்ளிகேஷன் சம்ஸ் மட்டும் தான் மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் அப்ளிகேஷன் அண்ட் டிஏ சம்ஸ். இங்கே இந்த மார்க் ஸ்கோரிங் பார்ட் சிம்பிளிஃபிகேஷன் குவாலிட்டி ஈக்குவேஷன் இதெல்லாம் நம்ம அங்கே எக்ஸ்பெக்டே பண்ண முடியாது. ரொம்ப ரேர் வந்தாலுமே ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால உங்க ஃபோக்கஸ் எல்லாமே நீங்க ஆல்ரெடி ஸ்ட்ராங் ஆயிருப்பீங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் டாபிக்ஸ் குவான்ஸ் ஏ டு இசட் சீரீஸ் வீடியோ கோர்ஸ் நீங்க ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணி நோட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருந்தீங்கன்னா அது கம்ப்ளீட்டா நீங்க அந்த நோட்ஸ் எல்லாம் நீங்க ரீகால் பண்ணிட்டே இருக்கணும். புது புதுசம் டெய்லி அட்டன் பண்ணி பார்க்கணும். டவுட் கிளாரிஃபிகேஷன் இப்போ டெலிகிராம் குரூப்ஸ் எல்லாம் இருக்குல்ல அதுல நிறைய டவுட்ஸ் போஸ்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. அதனால நீங்க ஒரு டாப்பிக்கை வந்து ஆல்ரெடி நீங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாலும் அதே போல கொஸ்டின் கொஞ்சம் அப்டேட்டடா அந்த டாபிக்ல இருந்து வச்சுன்னா அதை எப்படி சால்வ் பண்ணுன்றது தெரிஞ்சுக்கணும். ஸோ மெயின்ஸுக்குன்றது ரொம்ப பெரிய ஸ்ட்ராட்டஜிலாம் இல்லை கைஸ்.
மெயின்ஸ் வந்து என்னன்னா அப்ளிகேஷன் சம்ஸ்ல நீங்க ஸ்ட்ராங் ஆகணும். அப்ளிகேஷன் டாபிக்ஸ்ல, அப்ளிகேஷன் டாபிக்ஸ்னா உங்களுக்கு என்னென்ன வரும், பர்சன்டேஜ் இதெல்லாம் கூட ஒரு பேஸ் டாபிக்னு வச்சுக்கலாம். டைம் அண்ட் ஒர்க், மிக்சர் அலிகேஷன். ஸோ இதையுமே நான் வந்து நம்ம சேனலில் ஃபஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் வீடியோவாக இருக்கும். நீங்கள் எந்த மாதிரி டாபிக்ஸ்லாம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும், எதை ப்ரிப்பேர் பண்ணணுன்றது நான் கம்ப்ளீட்டாக சொல்லியிருப்பேன். ஸோ அப்ளிகேஷன் டாபிக்ஸ் பண்ணுங்கள். மெயின்ஸ் லெவல் டிஏ வந்து நான் கொண்டு வர ட்ரை பண்ணுறேன். டெய்லி மெயின்ஸ் லெவல் டிஏ கொஞ்சம் கொண்டு வந்துட்டு இருந்தோம், அது ஸ்டாப் ஆயிடுச்சு. நான் மெயின்ஸ் லெவல் டிஏ கொண்டு வரேன். ஸோ டிஏயும் அப்ளிகேஷன் சம்ஸ்லேயும் நீங்கள் நல்லா ஸ்ட்ராங் ஆகுங்க. அதுவே மெயின்ஸுக்கு எனஃப். கொடுக்குற டைமில் உங்களால் மேக்ஸிமம் எவ்வளோ அட்டன் பண்ண முடியுமோ அதை நீங்கள் பண்ணுங்கள். பட் பிகினர்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் சொன்ன மாதிரி இந்த வீடியோ ஃபஸ்ட்டு போய் பாருங்கள், அதில் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அதை தாண்டி இதை நீங்கள் டெய்லி பண்ணணும். ஓகே, இது டெய்லி பண்ணிட்டாலே ப்ரிலிம்ஸில் தான் நீங்கள் இப்போ ஃபோக்கஸ் பண்ணணும். இப்போ மெயின்ஸுக்கு டெஃபினட்டாக சைட் பை சைட் மெயின்ஸுக்கும் ப்ரிப்பேர் பண்ணணும். ஆனால் நம்ம மெயின்ஸில் ஃபோக்கஸ் பண்ணிட்டு ஒரு பிகினருக்கு சொல்கிறேன், ஏன்னா பிகினர் பொறுத்த வரைக்கும் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணுறதே ஒரு பெரிய டாஸ்க். நிறைய பேருக்கு சீனியர் ஆஸ்பிரண்ட்டை கேளுங்க, ஒரு செட் ஆஃப் ஒரு 5 or 6 ப்ரிலிம்ஸ் எல்லாம் அட்டன் பண்ணி நிறைய பேர் 2 or 3 வருஷமுமே ப்ரிப்பேர் பண்ணி ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ண முடியாமல் போகும். அதனால நீங்கள் இப்போ ஃபுல் ஃபோக்கஸ் வந்து ஒரு பிகினராக இருக்கீங்கன்னா ப்ரிலிம்ஸில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ப்ரிலிம்ஸை ஃபஸ்ட்டு கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு அப்புறம் நம்ம சைடில் மெயின்ஸ் பண்ணலாம். இப்போ நான் சொல்கிறது குவான்ட்ஸ்க்கு மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கேன். இதை தாண்டி நீங்கள் அதர் சப்ஜெக்ட்ஸும் ரீசனிங் பண்ணணும், இங்கிலீஷ் ப்ரிப்பேர் பண்ணணும், கரண்ட் அஃபேர்ஸ்னால் சைட் பை சைட் பண்ணணும். அதனால குவான்ட்ஸுக்கு நீங்கள் டெய்லி மினிமம் ஒரு 3 hours ஆகுது ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. 3 hours பிகினர்ஸ், சரியா? அதை தாண்டி மற்ற சப்ஜெக்ட்ஸ்க்கும் ஸ்பெண்ட் பண்ணுங்க. நீங்க இந்த இதெல்லாம் பண்ணிட்டு அப்படியே அப்ளிகேஷன் டாபிக்ஸ் இப்பவே லேர்ன் பண்ண ஆரம்பிச்சிருங்க. நீங்க நல்லா ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா டெஃபினட்டா ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆகிரும். அப்படி ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆனதுக்கு அப்புறம் புதுசா நீங்க அப்ளிகேஷன் சம்ஸ் எல்லாம் வந்து ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு டாபிக்லாம் லேர்ன் பண்ண முடியாது. சைட் பை சைடு இப்பவே நீங்க என்ன பண்ணிக்க ஆரம்பிக்கணும்னா அப்ளிகேஷன் சம்ஸ் ஒவ்வொரு டாபிக் வைஸ் லேர்ன் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு உங்களுக்கு என்னன்னா நம்ம ஆப் ரதினா குவான்ஸ் ஆப்ல குவான்ஸ் A to Z சீரீஸ்னா ஒரு வீடியோ கோர்ஸ் இருக்கும். இதனால நிறைய பேர் வந்து குவான்ஸ் நல்லா லேர்ன் பண்ணிட்டு இருக்காங்க, குவான்ஸ் மேல இருந்த பயமே போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த குவான்ஸ் A to Z சீரீஸை யூஸ் பண்ணிக்கோங்க, சரியா? ஆப்பை நீங்க டவுன்லோட் பண்ணி இந்த கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை நம்ம ரதினா குவான்ஸ் யூடியூப் சேனல்லையே பிளேலிஸ்ட் இருக்கும். பிளேலிஸ்ட்லேயே வந்து ஒரு சில முக்கியமான டாபிக்ஸ்லாம் நான் கவர் பண்ணியிருப்பேன். SICI, டைம் அண்ட் ஒர்க், போட்ஸ் அண்ட் ஸ்ட்ரீம், டைம் டிஸ்டன்ஸ், ஸ்பீடு, எல்லாமே பைப்ஸ் அண்ட் சிஸ்டம்ஸ்லாம் முக்கியமான டாபிக்லாம் இதில் கவர் பண்ணியிருப்பேன். அதை தாண்டி எல்லா டாப்பிக்கும் உங்களுக்கு வேணும். வேதிக் மேக்ஸ்லேருந்து நீங்கள் லேர்ன் பண்ணணும் அப்படின்னா இந்த குவான்ஸ் A to Z இது 60 days பிளானரோட நம்ம ஆப்பில் இருக்குது. ஸோ இப்போ 899 ஆஃபரில் போயிட்டுருக்கு. தேவைப்பட்டால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதர்ஸ் நம்ம யூடியூப் சேனலில் இருக்கக்கூடிய பிளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய டாபிக்ஸ் மட்டுமாவது டெய்லி அப்ளிகேஷன்ஸ் வந்து ஸ்ட்ராங் பண்ண ஆரம்பிங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக நீங்கள் மார்க் டெஸ்ட்டும் போடணும். ஸோ இப்போலேருந்து ஒரு ஒன் வீக் வந்து என்ன பண்ணுங்க, இந்த ப்ராக்டிஸ் பண்ணுங்க. பண்ணிட்டு எடுத்த உடனே மார்க் டெஸ்ட் போட வேணாம். இப்போதான் புதுசாக வந்திருக்கீங்கன்றப்போ ஃபர்ஸ்ட் இதெல்லாம் நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. பண்ணிட்டு ஒரு 1 week அப்புறம் ஆல்டர்னேட்டிவ் டேஸ்ல மார்க் டெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் ஒரு 15+ மார்க் டெஸ்ட் எடுத்து அதை நீங்கள் அனலைஸ் பண்ணா மட்டும்தான் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ண முடியும் ஒரு பிகினருக்கு, சரியா? ஸோ மெயின்ஸுக்கு நீங்கள் என்ன பண்ணா, மெயின்ஸுக்குன்னு ஒரு செப்பரேட் ஸ்ட்ராட்டஜியே கிடையாது. மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி வேணா கேட்பாங்க. இப்போ ப்ரிலிம்ஸ்ல ஒரு பேட்டர்ன் இருக்கும், மார்க் ஸ்கோரிங் பார்ட் இப்படி வரும், இந்த 5 questions வரும், அதுக்கப்புறம் வந்து டிஏ இவ்வளோ வரும், அப்ளிகேஷன் சம்ஸ் டென்ஸ் வரும், ஒரு ப்ராப்பரான ஒரு பேட்டர்ன் இருக்கு. பட் மெயின்ஸுக்குன்னு ஒரு ப்ராப்பர் பேட்டர்னே கிடையாது. அங்கே வந்து உங்களுக்கு ஒரு பெரிய க்வெஸ்சன் வச்சு 2 mark questions உங்களுக்கு கொடுக்கலாம், இல்லை கம்ப்ளீட்டாக டிஏயா மட்டும் கூட வந்துடலாம். எஸ்பிஐ பிஓலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த சப்ஜெக்டே டேட்டா இன்டர்பிரிட்டேஷன் மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. அதனால நீங்கள் மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான ஸ்ட்ராட்டஜி என்னன்னா அப்ளிகேஷன் டாபிக்ஸ் நல்லா ஸ்ட்ராங் ஆகுங்க. இப்போ புதுசாக வந்து வேரியபிள் பேஸ்டு அப்ளிகேஷன் சம்ஸ்லாம் கேட்குறாங்க. பட் அதுக்கு என்னென்னா ரொம்ப கஷ்டம் இல்லை, பேசிக் அப்ளிகேஷன் சம்ஸ் தான் 2-3 questions சேர்த்து வச்சு கேட்குறாங்க. ஆப்ஷன்ஸே டைரக்ட் ஆன்சர் இல்லாமல் ஆப்ஷனே ஒரு சின்ன சின்ன அப்ளிகேஷன் சம்ஸ் சேர்ந்தது தான் ஒரு ஆப்ஷனாக இருக்கும். அதை நம்ம சால்வ் பண்ணி அதோட ஆன்சரும் இந்த க்வெஸ்சனோட ஆன்சரும் சேமாக வருதான்றதை நம்ம செக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் ஸ்ட்ராங் ஆக வேண்டிய போர்ஷன் வந்து மெயின்ஸ் பொறுத்த வரைக்கும் அப்ளிகேஷன் சம்ஸை எப்படி கேட்டாலும் சால்வ் பண்ண தெரியணும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பேசிக்ஸ் லேர்ன் பண்ணணும். பேசிக்ஸ் நீங்கள் லேர்ன் பண்ணிட்டீங்கன்னா எப்படி ட்விஸ்ட் பண்ணாலும் உங்களால் ஆன்சர் பண்ணிட முடியும், கொஞ்சம் ப்ராக்டிஸ் இருந்துச்சுன்னா, சரியா? ஸோ நான் இனிமேல் டெய்லி என்ன பண்ணுறேன் அப்படின்னா எஸ்பிஐ கிளர்க் ப்ரிலிம்ஸ்க்காகவோ இல்லைனா எஸ்பிஐ கிளர்க் எக்ஸாம்ஸ்க்காக டெய்லி அப்ளிகேஷன் சம்ஸ் நம்ம ஆல்ரெடி கொண்டு வந்துட்டு இருக்கோம். இந்த செட்டப்லேயோ இல்லை பிபிடி செட்டப்லேயோ நான் டெய்லி அப்ளிகேஷன் சம்ஸ் உங்களுக்கு நான் ப்ரொவைட் பண்ணுறேன். அதே போல் டெய்லி சிம்பிளிஃபிகேஷன் கொஞ்சம் போயிட்டு இருந்துச்சு, அதுவும் நான் ப்ரொவைட் பண்ணுறேன், சரியா? ஸோ நீங்கள் பிகினர் ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது இந்த செட்டு,
40 minutes and the video paranga description la vechiruken application topics ipo prepare panna aarambichirunga average or senior aspirant ipove neenga mains ku dhaan prepare panna poringa only neenga quants la panna vendiyathu enna application sums strong pananum recall pananum adha daandi neriya practice pannanum di pananum last 10 days la mattum mock test edunga அதுக்கு இடையில ஒரு நாளைக்கு 10 சிம்பிளிஃபிகேஷன் மாதிரி லாஸ்ட் டைம்ல ஒரு ஸ்பீட் இம்ப்ரூவ்மெண்ட்காக அந்த ஸ்பீட் ரெக்கவரிக்காக சிம்பிளிஃபிகேஷன் குவாட்ரடிக் ஈக்வேஷன் இந்த மிஸ்ஸிங் நம்பர் ராங் நம்பர் சீரிஸ்னா ஈஸியா தான் கேட்டிருப்பாங்க ஆனா நம்ம ரொம்ப டிஃப்ரெண்டான யோசிச்சுட்டு இருந்து ரொம்ப ஈஸி லெவலில் விட்டுட்டு இருப்போம் ஸோ ஒரு ப்ராப்பரான ஒரு பேட்டர்ன் இருக்கும் அந்த பேட்டர்ன் வர்ற மாதிரி கொஞ்சம் ஒரு 50-50 நம்பர் சீரிஸ் இதெல்லாம் நீங்க ப்ரிப்பேர் பண்ணுங்க அவ்வளவுதான் ஸோ இதை பண்ணாலே டெஃபினட்டா எஸ்பிஐ கிளர்க்ல நீங்க நல்லா பண்ணிட முடியும் இந்த எக்ஸாம் உங்களோட லைஃப் சேஞ்சிங் எக்ஸாமா கூட டெஃபினட்டா இருக்கலாம் இந்த எக்ஸாம்ல நீங்க கிளியர் பண்ணி ஒரு போஸ்டிங் போய் உங்க லைஃப் கம்ப்ளீட்டா சேஞ்ச் ஆக வாய்ப்பு இருக்கு அதனால இப்போ இருக்க பீரியடா ஒரு தவம் பீரியட் மாதிரி எடுத்துக்கோங்க தவம் பண்ற மாதிரி எந்த உங்களோட டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எதுவும் இல்லாம ஃபுல் ஃபோக்கஸ்டோட எக்ஸாமுக்கு இந்த எக்ஸாம் நமக்கு கிடைக்கும் நம்ம போய் ஒர்க் பண்ண போறோம் நம்ம லைஃப் இதனால சேஞ்ச் ஆக போகுதுன்ற ஒரு கம்ப்ளீட் மைண்ட் செட்ல உங்களோட கோலை விசுவலைஸ் பண்ணியே ப்ரிப்பேர் பண்ணுங்க கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும் ஒரு பிகினரா இருக்கவங்க ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட்லேயே கூட இதை கிளியர் பண்ண முடியும் ஒரு சில ஒரு ரொம்ப தீவிரமா ப்ரிப்பேர் பண்றவங்க ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட்லேயே நீங்க ப்ரிப்பேர் பண்ணிடுவாங்க உங்க ஃபோக்கஸ் எல்லாமே எப்படி இருக்கணும் அப்படின்னா பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட கண்டிப்பா நம்மளால வந்து இந்த எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும் ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆகுது அது விசுவலைஸ் பண்ணுங்க மெயின்ஸ் கிளியர் ஆகி இது விசுவலைஸ் பண்ணுங்க அண்ட் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் போறோம் நம்ம எல்லாருக்கிட்டே இன்ஃபார்ம் பண்றோம் பேங்க்ல போய் ஒர்க் பண்றோம்ன்ற ஒரு ஃபுல் மைண்ட் செட்டோட ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட உங்க கோலை விசுவலைஸ் பண்ணி நீங்க பண்ணுங்க டெஃபினட்டா கிளியர் ஆகும் இது தாண்டி அப்ளிகேஷன் டாபிக்ஸ்ல ஸ்ட்ராங் ஆகுங்க என்னைக்கா இருந்தாலும் மெயின்ஸ்லாம் அப்ளிகேஷன் டாபிக்ஸ் மட்டும் தான் ஹெல்ப் பண்ணும் குவான்ஸா நம்மளால எலிமினேட் பண்ணிட்டு போக முடியாது மேக்ஸ்னா பயமா இருக்குன்னு எல்லாம் பண்ணலாம் அதை இதை எலிமினேட் பண்ணிட்டு போகாதீங்க ஒமிட் பண்ணாதீங்க மேக்ஸ் ரொம்ப ஈஸி பேசிக்ல இருந்து ப்ரிப்பேர் பண்ணனா ரொம்ப ரொம்ப ஈஸி அதுக்கு நம்மளுடைய இந்த குவான்ஸ் A26 சீரிஸ் கோர்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க அங்கேயே வந்து மார்க் டெஸ்ட் கூட இருக்கு நம்ம ஆப்லயே ரதினா குவான்ஸ் ஆப் நம்ம சேனல் நேம் தான் பிளே ஸ்டோர்ல ஆப் நேமாவும் இருக்கும் ரதினா குவான்ஸ்னு சொல்லிட்டு ஓகே ஸோ இது டவுன்லோட் பண்ணி அதுல இருக்க இந்த கோர்ஸும் யூஸ் பண்ணிக்கோங்க 60 days இந்த அப்ளிகேஷன் டாபிக்ஸ்லாம் ஸ்ட்ராங் பண்றதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க நெக்ஸ்ட் டைம் நான் டெய்லி அப்ளிகேஷன் சம்ஸ் கொடுக்குறேன் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம் தேங்க்யூ பை